உள்ள அந்த 50 வயசு ஆயிடுத்து, 50 வயசு ஆயிடுத்து, சீ இப்ப 50 வயசு தான் ஆறுது. நான் என்னை நேசிக்கிறேன். நான் எல்லா குழந்தையும் நேசிக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி நான் முதல்ல என்ன நேசிச்சாதான் என்னோட பலன் பூர்த்தி ஆகும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதாவது உடம்பு தானா காத்தால ஏந்துக்கிறது. அதாவது எல்லா இதுலயும் எனர்ஜி வெளில போச்சு. ஆனா இதுல எனர்ஜி நான் கெயின் ஆகும்போது பல இடங்கள்ல அதான் சில இடத்துல இந்த கையெல்லாம் ஆட்டாம இருந்தபோது இங்க இருந்த வலியெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி இருந்தது. அப்ப நான் என்ன அறிய ஆரம்பிச்சிருக்கேன். என்ன அறிய ஆரம்பிச்ச போது என்ன சொல்லுவேன், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அப்ப நான் இப்ப நான் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்றச்சே, இந்த 12 நாள் எனக்கு ஒரு ஒரு சாதகமா எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்தது. சார் எனக்கே கோவம் குறைய ஆரம்பிச்சுடுது சார். எனக்கு அந்த ஒரு சந்தோஷம். நீங்க உன்னை நீ நேசின்னு சொன்னது அந்த ஒரு வார்த்தை படுத்துட்டு அந்த தவத்துல அந்த எண்ணங்கள் இல்ல. முதல் நாள் அந்த தவத்துல எண்ணங்கள் இருந்தது. அப்ப நான் என்ன உணர ஆரம்பிச்சேன். மூச்சு பயிற்சியிலேருந்து பண்ணும்போது என்னோட ஆழ்நிலை போயிட்டு கண்லேருந்து தண்ணி தான் ஒரு 3 நாள் வர ஆரம்பிச்சது. ஸோ அது நான் பரவசமா தான் நினைச்சிருந்தேன். ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. ரொம்ப சௌரியமா அது. நன்றி. வாழ்க வளமுடன்.